மிஷினு அவன் பார்த்தேன். ஓகே கேட்டா
ஆமாம். போட்டா இந்தா தள்ளிடலாமா? இதோட மேலே தள்ள முடியாதுப்பா. மேலேன்னு பார்க்க கட்டையா தெரியும், இது கீழேன்னு பார்க்க தானே தெரியும் நெட்டையா இருக்கா கட்டையா இருக்கான்னு. எல்லாம் தள்ளிடலாம் பிய. ஆ
ओके बड़ा वाला नमक है ना नमक उसमें डाल के पानी डाल के रखिएगा तो जल्दी खत्म हो जाएगा खत्म हो जाता खत्म हो जाएगा